Dear friends, welcome to his American English Center. Welcome here to the Integrated English Program. Take your American Integrated English Program book. You have grammar, you have personality development, you have group discussion, interview skills, body languages, corporate English. Now coming here to the video number 31, we have come here to the grammar part. 31st video you have come here. Grammar part, you have come here to the modal verb 3. So already you have seen about, what is that, articles, you have seen about the preposition, you have seen about the 12 tenses, all the present, past and future, with subdivisions, 12 subdivisions, which is most important unless you know about the present, past and future subdivisions. It's impossible for you to be a good writer or a good speaker. So after tenses, you have come here to the modal verb. And third part in modal verb, what are the modal verbs? So modal verbs expresses your mood, about your mentality, about your future actions, which you want, what you want to do. May, can, could, should, would, must, have to. And if you use with the past participle, it says about the past. So far you have seen about the could. Now we are coming here to the modal verb, third part. The negative of may and might. What is the negative of may and might? Or may or not, or might not, right? The negative of may and might is may not and might not. India lost the cricket match. India lost the cricket match. May not be true. It may not be true. Or India lost the cricket match. It might not be true. It may not be true. It might not be true, right? So both are almost same. Coming here, I invited them for the marriage. I invited them for the marriage. They may or may not come. I invited them for the marriage. They may come or may not come means what? Possibility, 50-50 chances are that they may come or may not come, right? Chances. I invited them for the marriage. They might or might not come. This also same. May and may not. Might and might not. Both are same. 50% chances. Now coming here, we use could instead of may and might. Instead of may and might, you can substitute by using could. Somebody is calling from the street. Somebody is calling from the street. It may be the postman. Or it might be the postman, or it could be the postman, right? Somebody is calling me. He may be the postman, he might be the postman, he could be the postman, right? See, somebody called me. I told you somebody called me. It may be my friend, it might be my friend, it could be my friend. So instead of maybe, you can use might be or could be. So may can be substituted and might can be substituted with could. Instead of could, you can use may and might. Almost all the same. See, he studies hard. He may become a state topper. He studies very hard. He may be a state topper means what? He can be number one in state. Or he studies hard. He might become a state topper. You can say he studies hard. He might become a state topper. Or you can say he studies hard, he could be a state topper, right? See, for example, this girl studies well. What's her name? Her name is? Aditi Rani. Yeah, Aditi Rani studies hard. She may be a collector. She may become a collector. Aditi Rani studies hard. She may might become a collector. Aditi Rani studies hard. She could be a collector in future. So maybe, might be, could be, all are same chances of happening, right, sir? We should remember, could not is not equal, same as may not or might not. Only could is equal to may, could is equal to might. But could not is not equal to may not and might not, right? Negative, could not is not equal to may not or might not. Both are not same. See, the bus stopped and started immediately. The bus stopped, started immediately. I couldn't get inside the bus. I'm not able to get inside the bus, right? This is correct sentence.
The bus stopped and started. I couldn't get inside the bus. It is not possible for me to get inside. The bus stopped and started immediately. I may not get or might not get inside the bus. This is wrong. This is right. This is wrong. Able to understand? The bus stopped and started immediately. I couldn't get inside the bus. That is right. The bus stopped and started immediately. I may not get into the bus. Or the bus stopped and started immediately. I might not get into the bus. That is a wrong sentence, right? So, may is equal to might and could, but may not is not equal to could not and might not, right? So, able to understand. Now, coming here to the modal verb must. Where do you use must? Modal verb must is used by us to do certain things in a disciplined way. Disciplined way means what? I am telling you, hey, you must sit properly. You must sit properly. Sit up properly. Don't sit like this. You must wear the dress properly. You must obey properly. You must respect others properly. You must wear the uniform. Right? All to say, you must eat properly. You must follow the rules. All those things I am telling you to say that you have to do in a disciplined way. There you are using must, which we are not doing so far. So far we are not doing. See, I must do exercise. I am not doing exercise. I am saying I must do exercise. See, he is drinking. I am saying you are drinking alcohol. You must not drink alcohol. So far you are doing something. I am asking you not to do something. There you are using must. Right, sir? I must study means what? Till now I am not studying. I must study properly means so far I am not studying. We must do yoga, meditation and swimming means what? So far, you have not done any exercise. I am saying we all must do yoga, meditation, exercise means what? So far, we are not doing yoga, meditation and exercise. So, must is used for discipline. And coming here, when we want to say something which we think is true, then we use must, right? When we think something is true, it is not false, then we are using must. See, you are dancing and laughing with your friends. I'm telling you, hey, you are dancing and laughing with your friends. You must be happy. You must be happy means what? You are telling that is the truth, right? See, he is crying. He must be sad, right? He is enjoying. He must be very happy, right? They are shouting. They are shouting. They must be angry, right? So, when it is true, you are using must be. You answered all the questions correctly. The selectors must select you. So, in interview, you are going. You answered all the questions properly. So, the interviewers must select you. It's going to be true. So, but must plus have plus past participle. What is past participle? Eat, ate, eaten. Eaten is the past participle. Speak, spoke, spoken. Spoken is the past participle. Play, played, played. Played. Y-E-D. It is past participle. So, must plus have plus past participle is the past tense form of must. Past tense form of must is must have past participle. Right? Must is used for future. Must is used for present. Must have plus past participle is used for past tense. My friend's phone is busy. My friend's phone is busy means what? Whenever I phone him, the phone is engaged. My friend's phone is busy. He must have been speaking to his friends means what? He must have been speaking to his friends means yes. About he is talking to his friends. It's in the past. So, what you are able to understand, may and might, you can use it for instead of what? Could. May and might. The negative is may not and might not. Instead of could, you use may and might, right? Then, but you cannot use might not and may not for could not, right? Must is used to say certain things that they should be in a disciplined way. And must is used to say
So far you are not doing something, you plan to do something. Must is used when you think something is true, not a false. And here is used for present and future. Must have plus past participle is used as past tense. The past tense of must is must have plus past participle. Able to understand? Are you clear about it? No doubt about it? I request that gentleman to come forward here and tell me what you are able to understand from this. After that, Aditya Rani, be ready with your explanation. Hi, I'm Kirti Ganesh. Kirti Ganesh, and today we learned about modal verbs 3. May and might not. The negative is may and might are not negative. India lost a cricket match. It might not true and it may not true. Instead of might and may, we can use could. Example, he studies hard, he could be a state topper. We should, could not is same as might not and may not. Example, the bus stopped and started immediately. He could not get inside the bus. And must is used to say a thing in proper disciplined way. Example, he must study. And must is used to say that thing is true. Must plus have plus past participle will have been is used as a past tense. Thank you. We have a young girl from Bihar. She's just a 10th standard girl. I just ask her what she is able to understand from this class. Hello, my name is Aditi Rani. Modal verb 3, the negative verb may not and might not. India lost the cricket match. It may not and might not. We use could instead of may not, might not. He studies hard. He may become a state doctor. May become. He studies hard. He could become a state topper. We should remember could not is not the same as the may not and might not is could may not yeah could not we use to. For example, the bus stopped the start immediately. I could not get inside the bus. Modal verbs must is in the disciplined way or so we're doing so. For example, I must study till not. I am not studying. Must and so far we must do yoga. Is true, true. When we must, you are dancing, laughing with your friends. You must be happy. You answered the questions correctly. The selected must be select you. Must have past participle. The must have. Thank you. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கன் ஒருங்கிணைந்த அகத்தாய்வு வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். இங்கே உங்களுடைய புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். கிராமர் இலக்கணம் 31st வீடியோ. மாடல் வேர்ப் சுட்ட எழுத்துக்கள் பார்த்தோம். ஏஎன் அடுத்ததாக முன்னடை சொற்கள் ஆன் இன் ஆட் அதை பார்த்தோம். டென்சஸ் காலம், இறந்த காலம், எதிர்காலம், அதனுடைய 12 பிரிவுகள் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த டென்சஸ் அறியாவிட்டால் எழுத்தாங்கிலும் பேச்சாங்கிலும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக மாடல் வினைச்சொற்கள். மாடல் வினைச்சொற்கள் என்றால் என்ன? கண்டிப்பாக மஸ்ட், குட் முடியும், மே லாம்,
ஷுட் வேண்டும். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய மனநிலையை பொறுத்தது. அவன் எதிர்காலத்திலே என்ன மனநிலையிலே செய்வான் ஒரு காரியத்தை என்று கேட்கிற பொழுது இந்த மாடல் வினைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாடல் வினைச்சொற்கள் என்றால் மே, மைட்டு, குட்டு, ஷுட்டு, புட்டு, இவைகள் எதிர்கால சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இந்த மாடல் வினைச்சொற்களுடன் கூட செய்கை வினைச்சொல் ஐ மஸ்ட் கோ, அந்த கோவை போட்டு விட வேண்டும். ஐ மஸ்ட் வென்ட் என்று சொல்லக்கூடாது. ஆனால் இந்த மஸ்ட், குட்டு, ஷுட்டு கூட ஹேவ் போட்டுட்டு இறந்த கால எச்சத்தை ஈட்டன் ஸ்போக்கன் என்று சொல்கிற பொழுது வந்திருந்திருக்கலாம், போயிருந்திருந்திருக்கலாம். ஸோ இதுவரைக்கும் மாடல் வினைச்சொற்களிலே ரெண்டு வீடியோக்கள் பார்த்தீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது வீடியோ ஏற்கனவே நிறைய பார்த்துட்டீங்க. மாடல் வேர்ப் இப்பொழுது வரக்கூடியது மே என்ற மாடல் வினைச்சொல். மே என்றால் லாம், வரலாம், போலாம், படிக்கலாம், பார்க்கலாம். இந்த மே அண்ட் மைட், மேனுடைய இறந்த காலம் மைட் என்று சொல்கிறோம். ஆனால் மே மைட்டும் என்று ஒன்றுதான். இதனுடைய எதிர்மறை சொல் மே நாட், மைட் நாட் என்று வருகிறது. வராமல் போகலாம், மே நாட் கம், இ மைட் கம், வரலாம். ஹீ மைட் கம் என்றால் என்ன? அவன் வரலாம். ஹீ மைட் நாட் கம் என்றால் என்ன? அவன் வராமலும் இருக்கலாம். ஸோ வரலாம், வராமலும் இருக்கலாம். அதான் மே நாட் அண்ட் மைட் நாட். இந்தியா லாஸ்ட் த கிரிக்கெட் மேட்ச். இந்தியா கிரிக்கெட் போட்டியிலே தோல்வியடைந்தது. இட் மே நாட் பீ ட்ரூ, அது உண்மை இல்லாமலும் இருக்கலாம். அல்லது இந்த மே நாட் பீ ட்ரூ இப்படியும் சொல்லலாம், இந்தியா லாஸ்ட் த கிரிக்கெட் மேட்ச், இந்தியா கிரிக்கெட் போட்டியிலே தோல்வியடைந்தது. இட் மைட் நாட் பி, அது உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். இட் மைட் நாட் பீ ட்ரூ, அது உண்மை என்று இல்லாமல் இருக்கலாம். லாம் என்பதுதான் மே அண்ட் மைட். அடுத்ததாக ஐ இன்வைட்டட் தெம் ஃபார் த மேரேஜ், அவர்களை நான் என் திருமணத்திற்கு அழைத்தேன். தே மே ஆர் மே நாட் கம் என்றால் என்ன? அவர்கள் ஒருவேளை வரலாம் அல்லது வராமல் போகலாம். ஐ இன்வைட்டட் தெம் ஃபார் த மேரேஜ், நான் அவர்களை திருமணத்துக்கு அழைத்தேன். தே மே ஆர் மே நாட் கம், அவர்கள் வரலாம் அல்லது வராமலும் போகலாம். ஐ இன்வைட்டட் தெம் ஃபார் த மேரேஜ், தே மைட் ஆர் மைட் நாட் கம், அவர்கள் வரலாம் வராமலும் போகலாம். ஸோ மே நாட்டுங்கிற இடத்துக்குள்ள மைட் நாட்டும் போட்டு விடலாம், மைட் நாட்டுங்கிற இடத்துல மே நாட்டும் போட்டு விடலாம், ரெண்டும் ஒன்று தான். அடுத்தது இந்த குட்டு எங்கே பயன்படுத்தப்படுகிறது? இங்கே பாருங்க, குட்டுக்கும் மேய்க்கும் மைட்டுக்கு என்ன சம்பந்தம் என்று பார்க்கிற பொழுது குட்டுக்கும் மேய்க்கும் மைட்டுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. குட் என்றால் முடியும், மே என்றால் லாம், மைட் என்றால் லாம், இவைகளுக்கு நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. வி யூஸ் குட் இன்ஸ்டெட் ஆஃப் மே அண்ட் மைட். இந்த மேவுக்கும் மைட்டுக்கும் பதிலாக நாம் பயன்படுத்தலாம் குட்டை பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு, சம்படி இஸ் காலிங் ஃப்ரம் த ஸ்ட்ரீட், யாரோ ஒருவர் தெருவில் இருந்து என்னை அழைக்கிறார்கள். இட் மேபி த போஸ்ட்மேன், அது தபால்காரராக இருக்கலாம். மேபி இப்படியும் சொல்லலாம், மைட் பியும் சொல்லலாம. ஆர் மைட் பி, இட் மைட் பி போஸ்ட்மேன், அது போஸ்ட்மேன் தபால்காரராக இருக்கலாம். யாரோ ஒருவர் தெருவில் இருந்து அழைக்கிறார், அது போஸ்ட்மேனாக இருக்கலாம். மேபி போஸ்ட்மேன் அல்லது மைட் பி போஸ்ட்மேன் சொல்லலாம். ஆர் இட் குட் பி போஸ்ட்மேன், அது போஸ்ட்மேனாக இருக்க முடியும். குட் பின்னு சொல்லலாம். அப்போ மேபி, மைட் பி, குட் பி, மூன்றும் ஒன்று தான். இ ஸ்டடி சார், அவன் கடுமையாக படிக்கிறான். ஹி மே பிகம் ஏ ஸ்டேட் டாப்பர் என்றால் என்ன? மாநிலத்திலே முதலாவதாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆர் இ ஸ்டடி சார், அவன் கடுமையாக படிக்கிறான். ஹி மைட் பிகம் ஏ ஸ்டேட் டாப்பர், அவன் மாநிலத்தின் முதல் மாணவனாக ஆகலாம். அப்படியும் சொல்லலாம். ஆர் ஈ ஸ்டடி சார், அவன் கடுமையாக படிக்கிறான். ஈ குட் பிகம் ஏ ஸ்டேட் சாப்பர், அவன் ஒரு மாநிலத்தில் முதல் மாணவனாக ஆக முடியும். ஸோ மே பிகம், மைட் பிகம், குட் பிகம், மூன்றும் ஒன்று தான். அப்போ மேக்கு பதிலாக குட்டும், குட்டுக்கு பதிலாக மைட்டும், மூன்றையும் மாற்றி மாற்றி இதற்கு பதிலாக அது என்று சொல்லலாம். குட் என்றால் குட்டுக்கு பதிலாக மே மைட்டும் யூஸ் பண்ணலாம். ஆனால் குட் நாட்டுக்கு மைட் நாட்டும் பயன்படுத்தக்கூடாது. குட்டு மே, குட்டுக்கு பதிலாக மேன்னு சொல்லலாம், மைட்டும் சொல்லலாம். ஆனால் குட் நாட்டுக்கு பதிலாக மே நாட்டு, மைட் நாட்டு என்று சொல்லக்கூடாது. உதாரணத்துக்கு, த பஸ் ஸ்டாப்ட் அண்ட் ஸ்டார்டட் இமீடியட்லி, பஸ்ஸு நின்றுச்சு, உடனடியாக புறப்பட்டு விட்டது. ஐ குட் நாட் கெட் இன்சைட் த பஸ், என்னால் பஸ்ஸுக்குள்ளே ஏற முடியவில்லை. பஸ்ஸு நின்றது, உடனடியாக புறப்பட்டு விட்டது, என்னால் பஸ்ஸில் ஏற முடியவில்லை என்பதனுடைய ஆங்கில ஆங்கில மொழி மாற்றம், த பஸ் ஸ்டாப்டு அண்ட் ஸ்டார்டட் இம்மீடியட்லி. ஐ குடன்ட் கெட் இன்சைட் த பஸ், என்னால் பஸ்ஸில்
ஏற முடியவில்லை ரைட்டுங்களா இந்த குட்நாட்டுக்கு பதிலாக மே நாட்டு மைட் நாட்டும் போட்டால் தப்பு த பஸ் ஸ்டாப்ட் அண்ட் ஸ்டார்டட் இமீடியட்லி பஸ் நின்றது உடனடியாக புறப்பட்டு விட்டது ஐ மே நாட் கெட் ஆர் மைட் நாட் கெட் இன்சைட் த பஸ் தவறு ஸோ குட்நாட்டு கெட் குட்நாட்டுக்கு பதிலாக மே நாட்டும் மைட் நாட்டும் சப்ஸ்டிடியூட் ஆகாது ஆனால் குட்டுக்கு பதிலாக மேயும் மைட்டும் சப்ஸ்டிடியூட் பண்ணலாம் பாசிட்டிவுக்கு அதை சப்ஸ்டிடியூட் பண்ணலாம் நெகட்டிவ்க்கு சப்ஸ்டிடியூட் பண்ண முடியாது இந்த மாடல் வெர்ப் மஸ்ட் மஸ்ட் என்றால் என்ன தமிழிலே கண்டிப்பாக என்ற அர்த்தம் மஸ்ட் என்றால் கண்டிப்பாக என்ற அர்த்தம் மாடல் வெர்ப் மஸ்ட் இஸ் யூஸ் பை அஸ் டு டூ செர்டன் திங்ஸ் இன் ஏ டிசிப்ளின்ட் வே டிசிப்ளின்ட் என்றால் என்ன ஒழுக்கமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் நாம் மஸ்ட் பயன்படுத்த வேண்டும் விச் வி ஆர் நாட் டூயிங் சோ ஃபார் இதுவரைக்கும் நாம் செய்வதில்லை அப்ப மாடல் வெர்ப் மஸ்ட் எங்கே பயன்படுத்துகிறோம் ஒழுக்கமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் இதுவரைக்கும் ஒழுக்கமாக ஒரு காரியத்தை செய்யாத விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் என்று மற்றவர்களிடமோ அல்லது நமக்கு நாமே சொல்கிற பொழுது நம்ம மஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறோம் உதாரணத்துக்கு நான் உடற்பயிற்சியே செய்வதில்லை ஐ மஸ்ட் டூ எக்ஸசைஸ் இந்த பெண்ணு படிப்பதே இல்லை யூ மஸ்ட் ஸ்டடி என்று சொல்கிறோம் நீ வந்து ஒழுங்காக ட்ரெஸ்ஸே போடுவதில்லை யூ மஸ்ட் வேர் த ட்ரெஸ் ப்ராப்பர்லி அப்போ ஒழுங்கீனங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் இதுவரைக்கும் ஒழுக்கமாக இல்லை இனி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது இந்த மஸ்ட் பயன்படுத்துகிறேன் ஐ மஸ்ட் ஸ்டடி அப்படி என்றால் என்ன நான் கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்றால் இதுவரை நான் ஒழுங்காக படிப்பதில்லை என்ற அர்த்தம் நான் கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்றால் இதுவரைக்கும் நான் செய்வதில்லை We must do yoga, meditation and swimming. நாம் யோகா செய்ய வேண்டும் மெடிடேஷன் தியானம் செய்ய வேண்டும் ஸ்விம்மிங் நீந்துவதை செய்ய வேண்டும் எக்ஸசைஸ் அப்படி என்றால் என்ன வி மஸ்ட் டூ யோகா மெடிடேஷன் அண்ட் ஸ்விம்மிங் என்றால் இதுவரைக்கும் நாங்கள் யோகாவும் மெடிடேஷனும் நீச்சலும் கற்றுக்கொண்டிருந்ததில்லை இனிமேல் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது மஸ்ட் உடன் நிகழ்கால வினைச்சொல்லை பயன்படுத்துகிறாய் ஸோ மஸ்டினுடைய உபயோகங்களை அறிந்துவிட்டாய் அடுத்தது வென் வி வாண்ட் டு சே சம்திங் விச் வி திங்க் இஸ் ட்ரூ தென் வி யூஸ் மஸ்ட் ஏதோ ஒன்று உண்மை என்று மனதிலே தென்படுகிற பொழுது நீ மஸ்ட் பயன்படுத்துகிறாய் ஏதோ ஒன்று உண்மை என்று நீ மனதிலே நினைக்கிற பொழுது அங்கே மஸ்ட் பயன்படுத்துகிறாய் அப்போ இங்கே ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து பேசிக்கிறாங்க அப்போ உன் மனசில் என்ன தோணுது அவங்க நண்பர்களாக இருக்கணும் தே மஸ்ட் பி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்போ மனசில் உனக்கு என்ன தோணுது உண்மை அவர்கள் எதிரிகளாக இருக்க வேண்டும் தே ஆர் ஃபைட்டிங் ஈச் அதர் தே மஸ்ட் பி எனிமீஸ் அப்போ மனதிலே எது உண்மை என்று நினைத்து சொல்கிற பொழுது நீ மஸ்ட் பயன்படுத்துகிறாய் ஸோ யூ ஆர் டான்சிங் அண்ட் லாஃபிங் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் யூ பி ஹாப்பி நீ உன்னுடைய தோழிகளுடன் தோழர்களுடன் ஆடி பாடி சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்கிறாய் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என் மனசில் அப்படி தான் தோன்றுகிறது யூ மஸ்ட் பி ஹாப்பி ஆன்சர் ஆல் த க்வெஸ்சன்ஸ் கரெக்ட்லி நீ நேர்முக தேர்வாளர்கள் கேட்ட கேள்வி அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளித்து விட்டாய் நிச்சயமாக நேர்முக தேர்வாளர்கள் உன்னை தேர்ந்தெடுப்பார்கள் யூ மஸ்ட் தே மஸ்ட் செலக்ட் யூ இங்கே மஸ்ட் ஹேவ் பாஸ் பார்ட்டிசிபிள் என்றால் என்ன ஈட்டு எட்டு ஈட்டன் அந்த மூன்றாவது வடிவ வினைச்சொல் தான் பாஸ் பார்ட்டிசிபிள் இறந்த கால எச்சம் ஸோ இந்த மஸ்ட் ஹேவ் பாஸ் பார்ட்டிசிபிள் இஸ் த பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் ஆஃப் மஸ்ட் மஸ்டினுடைய இறந்த கால எச்சம் இறந்த கால வார்த்தை தான் மஸ்ட் ஹேவ் பாஸ் பார்ட்டிசிபிள் மை ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் இஸ் பிஸி என்னுடைய நண்பர்களுடைய ஃபோன் ரொம்ப பிஸியாக இருக்கிறது ஹீ மஸ்ட் ஹேவ் பீன் ஸ்பீக்கிங் டு ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவன் தன்னுடைய தோழர்களிடம் பேசி கொண்டிருக்கிறான் என்று நினைக்கிறேன் கண்டிப்பாக அவன் தோழர்களுடன் பேசி கொண்டிருக்க வேண்டும் ஸோ மஸ்டினுடைய இறந்த காலம் மஸ்ட் ஹேவ் கூட இறந்த கால எச்சம் ஸோ நண்பர்களே நீங்கள் என்ன கண்டு அறிந்து கொண்டீர்கள் மே மைட்டு அதனுடைய எதிர்மறை வார்த்தை மே நாட்டு மைட் நாட்டு மேக்கு பதிலாக மைட்டை பயன்படுத்தலாம் மைட்டுக்கு பதிலாக குட்டை பயன்படுத்தலாம் ஆனால் மே நாட்டு குட்நாட்டுக்கு பதிலாக மே நாட்டு மைட் நாட்டும் பயன்படுத்தக்கூடாது அடுத்தது மாடல் வெர்ப் மஸ்ட் என்றால் என்ன ஒழுக்கமாக ஒன்று நடைபெற வேண்டும் ஒழுக்கமாக ஒருவர் ஒரு செயலை செய்ய வேண்டும் இதுவரை
செய்யாத விஷயத்தை இனி ஒழுக்கத்துடன் செய்ய வேண்டும் என்று சொல்கிற பொழுது மஸ்ட் யூஸ் பண்ணுகிறாய். அடுத்தது மனதிலே உனக்கு ஏதோ ஒரு ஊகம், அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது அங்கே மஸ்ட் யூஸ் பண்ணுகிறாய். அடுத்தது மஸ்டினுடைய இறந்த காலம் மஸ்ட் ஹேவ் கூட இறந்த கால எச்சம்